நம்மங்க வீட்டில் நிறைய பொடி வகைகள் அரைச்சிருப்போம். குழம்புக்கு தேவையானது, வறுவலுக்கு தேவையானது, இட்லி பொடி, ரசப்பொடி, இந்த மாதிரி நிறைய வத்தல் பொடி, மல்லிப்பொடி, இந்த மாதிரி வெரைட்டி நிறைய இருக்கும் பொடி வகைகளில். பட் இந்த பொடி வந்து ஒரு ஸ்பெஷல் பொடிங்க. இது என்ன பொடி அப்படின்னா, மெயினாக இதில் பார்த்திங்கன்னா சுண்டைக்காய் இருக்கும். இது வந்து நம்ம உடம்புக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு பொடி. உணவே மருந்து அப்படின்னு சொல்கிற பார்த்திங்கன்னா, இந்த பொடி வந்து நமக்கு செரிமான பிரச்சனை, ஒரு சளி பிரச்சனை இந்த மாதிரி இல்லாமல் நம்மளை வந்து எப்பயுமே உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுருக்கோம். இந்த பொடி வந்து மழைக்காலம்லாம் வந்துடுச்சுன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா அதில் மிளகு, சீரகம், சுக்கு எல்லாமே சேர்ந்துருக்கும். பொதுவாக வந்து இந்த சுண்டைக்காய்க்கு நான் பச்சை சுண்டைக்காய் செய்யும்போதே உங்களுக்கு ஒரு குழம்பு பற்றி பேசியிருக்கேன் பார்த்தீங்களா. அப்போ இந்த காஞ்ச சுண்டைக்காய், சுண்டை வத்தல் அப்படின்னு சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா. அந்த சுண்டைக்காய் காஞ்சது தான் இது. இதில் ஒரு டேஸ்ட்டான பொடி. சுண்டைக்காய் வந்து என்ன ஒரு கசப்புங்கிறத விட அதுக்கு ஒரு துவர்ப்பு தன்மை தான் இருக்கணும்னு நான் சொல்லியிருக்கிறேன். அப்போ அந்த துவர்ப்பு இதை வச்சு எப்படி ஒரு பொடி இது நல்லா இருக்குமா அப்படின்னு நம்ம யோசிக்கக்கூடாது. டேஸ்ட் வந்து நம்ம அடுத்தடுத்து கொடுக்குற அந்த பொருள்களோட காம்பினேஷனில் தாங்க நம்ம இந்த பொடி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து இந்த பொடியை வந்து இப்போ எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இதை எப்படி சாப்பிட்றது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். மத்தியானம் சாதம் எப்போயோ சாதம் சுட சுட நம்ம வடிப்போம் இல்லையா, குக்கர்லேயோ இல்லை பாத்திரத்துலையோ எதுலேயோ ஒன்றில் வடிக்கும்போது அந்த சாதத்தில் அன்றைக்கி என்ன நம்ம சமையல் செஞ்சுருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு டெய்லி ஒரு ரெண்டு வாய் சாதம் இல்லை நல்ல டேஸ்ட்டு பிடிச்சிருந்துச்சின்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணாலும் இந்த பொடியை போட்டு சாப்பிட்லாம். பட் டெய்லி ஒரு பிடி 2 பிடி சாதம் அளவுக்கு இதில் கொஞ்சோண்டு இந்த வறுத்து நம்ம அரைச்சிருப்போம் பார்த்திங்கன்னா, இந்த பொடியை போட்டு நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ, மேக்ஸிமம் நல்லெண்ணெய் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் வாசம் பிடிக்காதவங்க நெய் போட்டுக்கலாம். ரெண்டுமே உங்களுக்கு பிடிச்ச டேஸ்ட்டு. இதை பார்த்துக்கோங்க. இந்த சுட சுட அந்த சாதத்தில் இந்த பொடி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுற பொடியை போட்டு நல்லா எண்ணெயை ஊற்றி பிசைஞ்சு ஒரு 2 பிடி சாதம், அதாவது 2 வாய் சாதம் சாப்பிட்டா கூட போதுங்க. உடம்புக்கு நமக்கு எந்த நோயுமே நம்மளை அண்டாது. அது நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு நம்மள இம்யூனிட்டி பவரை நமக்கு ரைஸ் பண்ணி விடும் இந்த பொடி. அப்போ இதில் சேர்த்துருக்கிற பொருள்களை பாருங்கள். சுண்டை வத்தல், மல்லி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வச்சுருக்கிறேன். அடுத்தது கட்டி பெருங்காயம் இல்லைன்னா நீங்கள் அப்புறம் கடைசியில் ஃபைனலாக நிப்பாட்டுற நேரத்தில் நீங்கள் தூள் பெருங்காயம் போட்டுக்கலாம். ஒரு சுக்கு இந்த அளவுக்கு நான் இப்போ உடச்சி வைக்கலை, இது காட்டிடும் அப்படிங்கிறதுக்கு தான் இதை வச்சுருக்கிறேன். இந்த அளவுக்கு பாருங்கள், ஒரு அரை விரலுக்கு இருக்கும் பார்த்திங்களா, இந்த அளவுக்கு ஒரு சுக்கு. இதை வறுக்கும்போது கண்டிப்பாக கொஞ்சம் இடிச்சிட்டு தான் இதை போடணும், இப்படியே போடக்கூடாது. அடுத்தது ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். கருப்பு உளுந்து போட்டாலும் பரவாயில்ல, வெள்ளை உளுந்து போட்டாலும் பரவாயில்ல. கருப்பு உளுந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஒரு 5 டீஸ்பூன் அளவுக்கு நான் கருப்பு உளுந்து வச்சுருக்கிறேன். இந்த காரம் வந்து தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், தேவையில்லைன்னா வேண்டாம், சரிங்களா. ஏன்னா மிளகு கொடுத்துருக்குறோம், சுக்கு கொடுத்துருக்கோம், இது எல்லாமே காரமான பொருள்கள் தான். இந்த சீரகம் வாசத்துக்கு, செரிமானத்துக்கு, மல்லியும் செரிமானத்துக்கு தான், மிளகு எல்லாமே செரிமானத்துக்கு தாங்க. அடுத்தது நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு கூட்டுற பொருள்கள் தான் இதில் இருக்குது. இதோட கடைசியாக நிப்பாட்டும் போது நல்லா கழுவி காய வச்ச கருவேப்பிலை தண்ணியில் அலசிட்டு ஒரு பேப்பர்லேயோ இல்லை ஒரு துணியிலே விரித்து போட்டுட்டிங்கன்னா அந்த கருவேப்பிலை காஞ்சிரும் பார்த்திங்களா, நிழல் காய்ச்சலே. அந்த கருவேப்பிலை வந்து நம்ம கடைசியில் ஃபைனலாக போட்டு நம்ம சூடு காட்டிக்கணும். இப்போ கருவேப்பிலை பற்றி சொல்லும்போது கொண்டு அப்படியே பச்சையாக இருக்கிறப்பையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். சப்போஸ் அந்த பச்சை வந்து நமக்கு கலர் மாறி இருக்கும், ஆனால் அழுகி இருக்காது. அந்த மாதிரி ஒரு கருவேப்பிலை இருந்தால் கூட அதை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி பொடி வகைகளில் நம்ம சேர்த்துலாம். பசுமையாக கருவேப்பிலை கிடச்சிச்சுனாலும் போட்டுக்கோங்க. இந்த காஞ்சு போன கருவேப்பிலையாக இருக்குது, பச்சை கலர் மாறி போச்சு, அது கலர் மாறி போச்சு அப்படின்னு அதை தூக்கி போடாதீங்க. அழுகுனா மட்டும்தான் அந்த கருவேப்பிலையை தூக்கி போடணும். அழுகல் இல்லை அப்படின்னா அந்த கருவேப்பிலையை நம்ம கடைசியில் அந்த சூட்லேயே பரட்டிடலாம். இன்றைக்கி நான் இந்த கலர் மாறின கருவேப்பிலை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஏன்னா எந்த ஒரு பொருளையுமே நம்ம தேவையில்லாமல் நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா பொருள்கள்லையுமேங்க நம்ம கைவிடாமல் வறுக்கணும். அதாவது விடாமல், அதை தான் கைவிடாமல் அப்படின்னு சொல்கிறோம். கருகக்கூடாது. அதாவது சிம்லேயே வச்சுக்கோங்க. சட்டி சூடு ஏறினது சிம்லேயே வச்சுக்கோங்க. எல்லாத்தையுமே தனித்தனியாக வறுக்கணும். இதில் இன்னும் ஒரு பொருள் மட்டும் நான் சொல்ல மறந்துட்டேன். இது வந்து ஓமம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப கருகிடும், பார்த்து தான் வறுக்கணும். லேசாக சட்டி சூடு இருக்கும்போது லேசாக போட்டுட்டு அப்படியே இது பண்ணணும். சுக்கு உடச்சி வச்சுட்டேன் பாருங்கள். சுக்கு வந்து நம்ம காட்டினோம் இல்லையா, அந்த சுக்கை உடச்சி வச்சுருக்கிறேன்.
இந்த கருவேப்பிலை காட்டின பார்த்திங்களாங்க, கலர் மாறி இருக்கும், பட் வந்து அழுகி இருக்காது. இந்த மாதிரி உள்ள கருவேப்பிலையும் நம்ம இந்த பொடி இடிக்கும்போது, இந்த மாதிரி பொடி இடிக்கும்போது போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் லைட்டாக ஒரு கலர் கொடுக்கறதுக்காக லைட்டாக கொஞ்சோண்டு மஞ்சள் தூளுமே நமக்கு உடம்புக்கு நல்லது தான், கலருக்காகன்னு இல்லை, இதுவுமே சேர்த்துக்கலாம். இப்போ 2 பொருள் நான் பேசும்போது மஞ்சள் தூளும் ஓமமும் சொல்ல மறந்துட்டு, இந்த கலர் மாறின கருவேப்பிலை, பட் இது அழுகல் இல்லை, கலர் தான் மாறி இருக்குது. இது வந்து அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே நான் அலசி வச்சுருந்தது. அப்படியே எப்பயுமே ஃப்ரிட்ஜுக்குள்ளே நம்ம அலசிட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சோம்னாங்க அதை நம்ம இது பண்ணிக்குவோம். மீதி உள்ள கருவேப்பிலை வந்து சில நேரம் அப்படி கலர் மாதிரி இருக்கும். அடுத்து நம்ம புதுசாக வந்ததும் அப்படியே நம்ம அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி கருவேப்பிலைகள் இருந்தாலுமே நம்ம அந்த பொடி வகைகளில் சேர்த்துடலாம். டேஸ்ட் மாறாது, பட் அதே ஃப்ளேவர் இருக்கும், கலர் மட்டும்தான் மாறி இருக்கும். அப்போ இது எல்லாமே நம்ம தனித்தனியாக வறுக்க போகிறோங்க. நான் வறுத்து முடிச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் எல்லாத்தையுமே. இப்போ இந்த உப்புங்க தேவையான அளவுக்கு உப்பையுமே இந்த சூட்டில் போட்டு விட்ருங்க. இப்போ நான் சுக்கும் கருவேப்பிலையும் போட்டு சட்டியில் நிப்பாட்டிட்டேன். ஏன்னா அந்த சூட்லேயே அந்த கருவேப்பிலை ஏற்கனவே நல்லா இதாக அந்த காஞ்சது தான். அதனால் உப்பையும் இந்த கல் உப்பு போடுறேன் பார்த்திங்களா, அதையுமே இதில் போட்டுட்டு, இந்த கருவேப்பிலை கருகலைங்க, கலர் தான் மாறிடுது மற்றபடி சூட்டில். அதனால தான் இது நிப்பாட்டிட்டேன். கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு சுக்கையும் எண்ணெயும் போட்டு அப்படியே இந்த சூட்லேயே இந்த கல் உப்பும் இருக்கட்டும். இப்போ இது எல்லாமே ஆறுனதும் நம்ம ஒரு பவுடராக அடிக்க வேண்டியதான். இப்போ ஆறட்டும் கொஞ்சம் நேரம். இப்போ இது எல்லாமே ஆறிடுச்சுங்க. இந்த பாருங்கள், எல்லாமே ட்ரையாக தான். இந்த பெருங்காயம் எப்படி பொரியும் அப்படின்னு நினைக்காதீங்க. வெறும் சட்டிலே இப்படி போட்டோம்னா பொரிஞ்சிடும். வத்தல் வந்து தேவைப்படுறவங்க போட்டுக்கோங்க. காரம் பத்தலைன்னா நான் போட்டுக்கலான்னு தான் இருக்கேன். எனக்கு காரம் போதுமான அளவுக்கு தான் இருக்குது. பட் சப்போஸ் ஒரு ஹைலைட் பண்ணணும் அப்படின்னா காரம் போடுவேன், இல்லாட்டி அந்த வத்தலை நிப்பாட்டிடுவேன். இந்த இதுலேயே கொஞ்சம் மஞ்சள் தூள், இந்த சூட்லேயே இது கொஞ்சம் சூடு ஜாஸ்தியாக இருக்கும் எப்போயுமே உளுந்து. அதனால் இந்த இதை வந்து இதிலே போட்டுவிட்டேன், மஞ்சள் தூளை போட்டுவிட்டேன். இது ஓமம், இது சீரகம், மல்லி, இது சுண்ட வத்தல், மிளகு, அப்புறம் என்ன கட்டி பெருங்காயம், வத்தல், இதில் சுக்கு, கருவேப்பிலை, கல்லுப்பு எல்லாத்தையுமே ஆற வச்சாச்சுங்க. இப்போ எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு ஒரு பொடி மாதிரி இடிச்சிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டில் மிக்சியில் தான் போட போகிறேன். இந்த மிக்சியில் எல்லாத்தையுமே போட்டாச்சுங்க. நான் வந்து 2 வத்தலை மட்டும் நான் போடலை, பார்த்துட்டு போடலாம் அப்படின்ட்டு. உங்களுக்கு காரம் பிடிக்கும் அப்படின்னா இப்போயே போட்டுக்கோங்க. எல்லாமே ட்ரை ரோஸ்ட்டு தான், கருகக்கூடாது. சிம்லேயே வச்சுட்டு போடுங்க. பாருங்க, நல்லா அரைச்சாச்சு. நான் வந்து அந்த வத்தல் போடலைங்க, எனக்கு அந்த காரம் சரியாக போச்சு. உங்களுக்கு நல்லா காரம் வேணும்னா நீங்கள் இதை போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி போடலை. மற்றபடி இந்த பொடி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்னும் ஒரே ஒரு டிப்ஸ் மட்டும் சொல்லிடுறேன். இன்னும் கொஞ்சம் ஒரே ஒரு இது அது நீங்கள் போட்டுக்கணுன்னா விருப்பப்பட்டால் போட்டுக்கோங்க. இதில் அந்த லைட்டாக ஒரு கசப்பு இருக்கும் பார்த்திங்களாங்க. அந்த கசப்பு ஃப்ளேவர் பிடிக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அது எண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது ஒன்றும் தெரியாது. அந்த லைட்டாக உள்ள கசப்பையுமே உங்களுக்கு பேர் பண்ண முடியலன்னா அதனால் இந்த அளவுக்கு புளி, ஒரு விரல் நீளத்துக்கு 2 விரல் நீளத்துக்கு புளியை வெறும் சட்டியிலே அப்படியே வறுத்துருங்க. சிம்லேயே வச்சு நல்லா அதை கொஞ்சம் ஃபஸ்ட்டு காய வச்சுருங்க. அந்த புளியை காய வச்சது அந்த வெறும் சட்டியிலே எல்லாம் வறுப்போம் பார்த்திங்களா, அந்த வறுக்கிற நேரமே இதையும் சேர்த்து வறுத்து விட்டு போட்டுக்கிட்டிங்கன்னா கூட அந்த புளிப்பு வந்து பிடிக்கிறவங்களுக்கு அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இதில் அது அடிஷ்னலாக நீங்கள் சேர்த்துக்கணும் அப்படின்னா அதை இந்த சும்மா பச்சை புளியை போட்டுறாதீங்க. அதை லைட்டாக சூடு காட்டி தான் போடணும். அந்த சட்டியில் சூடுபடுத்துறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வந்து அது காய வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவும் வறுபட்டுரும். அப்புறம் அதை போட்டு இடிச்சுக்கலாங்க. இந்த ஒரு பொடி பாருங்கள். இதை இப்படி கொஞ்சம் ஆற போட்டுட்டு நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா டெய்லி அதான் 2 வாய் சாதத்துக்கு கொஞ்சோண்டு ஒரு 1/4 ஸ்பூன் 1/2 ஸ்பூன் உங்கள் டேஸ்ட்டுக்கு பார்த்துக்கோங்க. அதை போட்டு எண்ணெய் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். இந்த பொடி உண்மையிலேங்க ஆரோக்கியத்திற்கு ஒரு நல்ல தேவையான ஒன்று. இம்யூனிட்டி கூடும், சளி பிடிக்காது, வயிறு பிரச்சனை, செரிமான பிரச்சனை எதுவுமே இருக்காது. அதில் இப்படி ஒரு பொடியை இடித்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இட்லி தோசைக்கு கூட தொட்டு சாப்பிட்னாலும் சாப்பிடலாம். இந்த பொடி ஒரு 2 வாய் அளவுக்கு சாப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா டெய்லி சாப்பிட நமக்கு இம்யூனிட்டி கூடுங்க. ஓகே, இப்போ இந்த பொடி நம்ம சுண்டைக்காய் பொடி இதை நம்ம ஆற வச்சுட்டு அப்படியே பிளேட்டில் நல்லா ஆற வச்சிடும். எப்பயுமே பொடி வகைகளை நல்லா ஆற வச்சு பாக்ஸில் கண்டெய்னரில் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லது. மறந்துட்டு யாரும் அப்படியே சூடாக மிக்ஸி ஜார்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடாதீங்க. அதுக்கு தான் பிளேட்டில் ஆற வச்சதை காட்டுறேன். ஏன்னா ஒரு சிலர் பிகினர்ஸ்க்கு வந்து அதை மறந்துடுவாங்க. இதில் வந்து சுண்டைக்காய்க்குமே ஏற்கனவே மருத்துவ குணம் நிறைய இருக்குதுன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையாங்க. அதில் வந்து அயன் நிறையா இருக்குது. இந்த சுண்டைக்காய், பச்சை சுண்டைக்காய் கிடைக்கும்போது சாப்பிடுங்க.
அதில் அதிகமாக கிடச்சா மோரில் ஊற வச்சு, அதாவது நசுக்கி க்ளீன் பண்ணுறதுலாம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். மோரில் ஊற வச்சு சுண்ட வத்தலை மோரில் ஊற வச்சு வத்தல் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அது வந்து வறுத்து தயிர் சாதத்துக்கு சாப்பிட்லாம், காரக்குழம்புக்கு போடலாம். இந்த மாதிரி அந்த சுண்ட வத்தல்லையே இந்த மாதிரி ஒரு பொடி, இந்த அதாவது அதை நீங்கள் கசப்பாகவே நினைக்காதீங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை தான் நான் சொல்ல வரேன். திரும்ப திரும்ப பேசுகிறது அதுதான். இப்படிலாம் ஒரு பொடி இருக்கா அப்படின்னு நீங்கள் தெரியாதவங்களுக்கு தான் நான் அதை பேசுகிறேன். இது உண்மையிலே நான் வந்து ரொம்ப நல்ல அருமையான ஒரு மருத்துவ குணம் கொண்ட பொடிங்க. அதனால தான் இதுக்கு நான் ஸ்ட்ரெஸ் பண்ணி பேசுகிறதுக்கு காரணம் அதுதான். இதை நாங்கள் எங்கள் வீட்டில் சின்ன பிள்ளைலேருந்து எங்கள் அம்மா வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஒரு சின்ன பிள்ளைன்னா ரொம்ப குட்டி பேபிலேருந்து கொடுக்க மாட்டாங்க. ஒரு 4-5 வயசுக்கு பிறகு லைட்டாக ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னா இந்த பொடி வந்து கண்டிப்பாக அடிச்சிடுவாங்க. சளி பிடிக்காமல் இருக்கும், வயிறு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். நல்ல அயன் வேறு இருக்குது இல்லையா. நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது பாருங்கள். மிளகு, சீரகம், ஓமம், சுக்கு, பாருங்களேன், பெருங்காயம். எதில் ஒன்றுலையாவது நமக்கு மருத்துவ குணம் இல்லாமல் இருக்க பாருங்கள். மஞ்சள் தூள், எத்தனை பொருட்கள் போட்டிருக்கோம், உளுத்தப்பருப்பு. அப்படிங்கிறப்ப அத்தனையிலுமே நமக்கு ஒவ்வொன்றுலையுமே ஒரு மருத்துவ குணம் இருக்குங்க. அப்போ அத்தனையும் சேர்ந்த ஒரு கூட்டு கலவை அப்படிங்கிறப்ப இந்த பொடி வந்து உண்மையிலேயே நமக்கு நல்ல ஒரு மூலிகை பொடி. அதனால் இதை கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். யாராவது ஒருத்தவங்க சாப்பிட்டுட்டு நீங்கள் ஒரு கமெண்ட் கொடுத்தா கூட நான் அதை சந்தோஷமாக எடுத்துக்குவேன். தேங்க்யூ.